ஒரு 5-6 வீடு நம்ம செஞ்ச சாதனை. இப்போ 840 ஸ்கீம் மாட்ட ஒன்று இருக்கிற தெரியுங்களா? எல்லாம் தெரியுமாமா? அவங்களுக்கு தெரியும். தெரியுமா? நம்ம மந்திரி கொண்டு வந்துருக்காரு. ஏக பைப் போட்டுருக்காங்க. பைப் ஏகமா போட்டுருக்காங்க. தண்ணி பிரச்சனை இல்லைங்க. நல்ல பிரச்சனை கிடையாது. ஏன்னா கலமரம் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரையல்லாம் ஓடிட்டு இருக்கு. இப்ப 840 கோடியில நம்ம வந்து கூட்டு கூட்டு திட்டம் மந்திரி மாவட்டம் கொண்டாந்து பொதுமக்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியாது. நோட்டீஸ் என்னப்பா, எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுங்க, கூட்டாட்டும் நோட்டீஸ் கொடுங்க, அவங்க படிச்சிடணும். இது என்னென்ன நம்ம சாதனை பண்ணது, கோதமலை ரோடு, கூட்டு கூட்டு திட்டம், இவர் நம்ம அனப்படையின் பிரிவில் வந்து 30 கோடியில் ஹாஸ்பிட்டல், தமிழ் புதல் திட்டம், இப்போ வந்து முதியோர், இப்போ வந்து தாய்மொழி திட்டம், 65 வயசு 60 வயசு தப்பா. ஹலோ யாரே